சேரோடு வாங்கின சேமக்கிழங்க சேறு இல்லாமல் கழுவி எடுத்து தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்து தோலை உரிச்சிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து 4 பூண்டு பல்லை தட்டி போட்டு 1 ஸ்பூன் கார மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு தண்ணியை ஊற்றி குழப்பி எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்த சேமக்கிழங்கு அதோடு சேர்த்து குழப்பி எடுத்து தோசைகளில் காய வச்சு 1/2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை விட்டு திருப்பி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை விட்டு பொரிச்சு எடுத்த கிழங்கு அப்படியே தட்டில் வழித்து எடுத்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சேமக்கிழங்கு வறுவல். இன்றைக்கி என்னுடைய சமையல் சாதம், சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை துவையல், சேமக்கிழங்கு வறுவல். இதான் இன்றைக்கி என்னுடைய சமையல்.